நீங்க ரொம்ப நாளா பிச்சு டூர் கேட்டீல, அதுவே நாங்க பண்ண போறோம். வாங்க வீட்டுக்குள்ள போனா. லோல்டு பண்றான் பாரு. பிச்சுக்குள்ள என்னெல்லாம் வச்சிருக்காங்க பார்க்கலாமா? இருக்கு, ஃபர்ஸ்ட் கிரீம் இருக்கு, சாஸ் இருக்கு, ஐஸ் வாட்டர் இருக்கு, மில்க் இருக்கு, சோயா சாஸ் இருக்கு, டொமேட்டோ சிச்சு வச்சிருக்கோம். எங்க வீட்டுல சில்லி சாஸ் இருக்கு, சிறப்பு கூட வச்சிருக்கோம். பாதாம் இருக்கு, காஞ்ச தாத்தர் இருக்கு, முந்திரி இருக்கு, ஐஸ்கிரீம் இருக்கும், சாக்லேட் இருக்கு. உங்களுக்கும் பிடிக்குமா? வெஜிடபிள்ல எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கோ. இப்ப பார்த்தேன்னா எங்க பீச்சில இல்ல. எங்க பீச்சில என்னதான் இருக்குன்னு பார்க்கலாமா? போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. எங்க பீச்சில உண்மையாவே ஒண்ணும் இல்ல. வாங்க எங்க பீச்சில பார்க்கலாம். என்ன பழப்பு நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஐயோ, போன வாரம் இந்த தக்காளி சட்னியை வச்சது. இதுல என்ன இருக்கும் பார்க்கலாம். தேங்காய் சட்னியை வச்சு 10 நாள் ஆச்சு. இந்த குழம்பு வச்சு 8 வருஷம் ஆச்சு. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? சப்பாத்தி மாவு எத்தனை வருஷம் வச்சிருக்கு தெரியலையே. கடவுளே, காப்பாத்தி கடவுளே. இந்த சைடு எதுவுமே இல்ல, பாலும் இல்ல, ஜாமும் இல்ல. கட்டு போன எலுமிச்சை பழம் இருக்கு, வேற ஒன்னும் இல்ல. சரி, ஐஸ்கிரீம் சாக்லேட்டா இருக்கான்னு பாப்போம். ஐயோ ஐயோ, காய்ச்சல் குடுக்கிற மருந்த போய் வச்சிருக்கா. உங்க வீடு பிச்சு எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.